ஹாய், அனிமல் மேக் பண்ணுற சவுண்ட்ஸ் இருக்குல்ல, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். மாடு கத்துதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷில் த கவ் இஸ் மூவிங். த கவ் இஸ் மூவிங். கோழி கத்துதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷில் த hen is clucking. The hen is clucking. ஆடு கத்துதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷில் the goat is bleating. The goat is bleating. பூனை கத்துதுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு இங்கிலீஷில் the cat is meowing. The cat is meowing. குதிரை கத்துதுன்னு